வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் ஈச்சர் 380 டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஈச்சர் 380 டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2006 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஒரிஜினல் பெயிண்ட், எந்த இடத்துலையும் ஒரு துளி கூட பெயிண்ட் டச்சப்பாக கிடையாதுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பெட்டி மட்டுமே ஓடிய டிராக்டருங்க. இன்ஜின் கிரவுண்டு எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. வண்டி அதே போல் பார்த்தீங்கன்னா டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ் தருதுன்னு இந்த வண்டிக்கார சொல்லியிருக்காருங்க. 40 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல டெய்லரோடதுக்குலாம் சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தருதுன்னு இந்த வண்டிக்கார சொல்லியிருக்காருங்க. இந்த ஈச்சர் 380 தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த ஈச்சர் 380 டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,66,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த ஈச்சர் 380 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இந்த 40 HP பவர் கொண்ட வண்டிங்கிறனால இந்த வண்டி கொண்டு 36 கத்தி ரொட்டாவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. நல்ல அதிசிறந்த மைலேஜ் தருதுன்னு இந்த வண்டிக்கார சொல்லியிருக்காருங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த ஈச்சர் 380 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். டாப் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியான டாப்புங்க. தகர டாப் போட்டிருக்காங்க. பம்பரும் நல்ல ஹெவியான பம்பருங்க. ஒரிஜினல் பெயிண்ட். வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான தெளிவான மெயின்டெனன்ஸில் இன்ஜினியர், கீரைல், கிரவுண்டர் எல்லாமே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. எந்த இடத்துலையும் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் நல்லா பராமரிப்பில் வச்சு ஓடிட்டு கூடிய வண்டிங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஈச்சர் 380 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.